ஹலோ திஸ் இஸ் நான்சி நேவாலிஸ். பேபிக்கு நமக்கு கோல்டு காஃப் இருந்துச்சு அப்படின்னா கற்பூரவள்ளி இலையை நம்ம ஒரு தவாவில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் ஹாட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இடிக்கல் வச்சு நம்ம இது கொஞ்சம் ஃபைனாக நம்ம இடிச்சிட்டு ஒரு நல்ல ஒரு கிளாத்து ஒயிட் கிளாத்தில் முஸ்லீம் கிளாத்தில் நம்ம ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பாலாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பேபிக்கு நம்ம கொடுத்துட்டு வரும்போது பேபியோட கோல்டு காஃப் கொஞ்சம் சீக்கிரமாக சரியாகும்.